ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஏசியில் கூலிங்கில் சொல்லிட்டு நம்ம நண்பர் கால் பண்ணியிருந்தார். பார்த்தீங்களா, ஒரு ஜெட் சர்வீஸ் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக அடிக்குது பாருங்கள். ஒரு பக்கெட் தண்ணியில் நம்ம ஏசியை தரமாக சுத்தமாக செஞ்சு கொடுத்துட்றோம். அதுவும் கேரண்டியாக செய்கிறோம், கேஸ் ஏற்றாமல் செய்கிறோம், தரமாக செய்கிறோம். நீங்கள் எதிர்பார்த்தாலும் உங்களுக்கு கூலிங் வந்தால் மட்டும் தான் காசு, வரலன்னா காசு ரிட்டர்ன் செய்கிறோம். அது மட்டும் இல்லை, நம்ம ஃப்ரெண்டுங்களுக்காக தரமாக செய்யணும்னு சொல்லிட்டு என்னோடய ஆசை. ஒவ்வொரு நண்பன் கிடைக்கிறதுக்கு ஒரு ஒரு யுகமாகி போகுது. அந்த ஒரு நண்பன் நமக்கு கிடைச்சானா ஒரு கோல்டு காயின் மாதிரி அவனால் ஒரு 10 வேலை தருவாங்க. அதனால் வந்துட்டு பணம் காசு எப்போவும் சம்பாதிச்சிடலாங்க. ஆனால் ஒரு நண்பனை சம்பாதிக்கிறது பெரிய கஷ்டம். இது என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தை நான் அனுபவப்பட்டது. அதனால் உங்களுக்கு செய்கிறத கடமைப்பட்டுருக்கிறேன். எதுக்காகவும் யோசிக்காதீங்க. எப்போ வேணுமானாலும் எனக்கு கால் பண்ணுங்கள்.